அதாவது குழந்தைங்க வந்து தூக்கத்துல பல்ல வந்து நரன்னு கடிப்பாங்க. ஸோ இந்த பல் கடிக்கிறது இல்ல பல்ல வந்து தேய்க்கிறதுன்னு சொல்றோம், டீத் கிரைண்டிங். இதை பத்தி தான் நான் வந்து இந்த வீடியோல வந்து பேச போறேன். ரொம்ப ரொம்ப காமனான ஒரு விஷயம். எஸ்பெஷலி 2 to 4 வயது குழந்தைங்களுக்கு இந்த பல்ல வந்து நரன்னு கடிக்கிற பழக்கம் வந்து இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன பேச போகிறேன் அப்படின்னா, எதனால இந்த டீத் கிரைண்டிங் குழந்தைங்களுக்கு வருது அண்ட் இதற்கு பேரண்ட்ஸ் வந்து என்ன செய்யணும். ஸோ ஒரு சிம்பிளாக ஒரு ஹோம் ரெமெடி, சிம்பிளாக ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி நாங்கள் வீட்டில் என்ன செய்யணும் டாக்டர் அப்படி நீங்கள் கேட்குற கேள்விக்கான விடை, ப்ளஸ் இது எந்த ஏஜ் வரைக்கும் இருக்கும், ஒரு வயதுக்கு மேலே குழந்தைங்களுக்கு இந்த தொந்தரவு இருந்ததுன்னா அது அவங்கள எப்படி பாதிக்கும் அப்படின்றத சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த டீத் கிரைண்டிங், அதாவது பல்ல நரன்னு கடிக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ரொம்ப காமனான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்து